ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's #1 travel brand. வேலை வாய்ப்புடன் ஆசிரியர்களின் நேரடி கவனத்தில் ஃபேஷன் டிசைனிங் படிக்க Antway School of Design. Taste the symphony of Milky Mist Capella Chocolatum. ஜூனியர் ஆர்டிஸ்டே இருக்கட்டும், இப்போ காஸ்டிங் பண்றவங்க வந்துட்டு நீ இந்த மாதிரி என் கூட நம்ம வெளியில போகலாம், வில் கோ ஃபார் டேட்டிங், ஐ கிவ் யூ த நெக்ஸ்ட் சீரியல், அந்த மாதிரி ஐ ஹவ் சீன் இட். ஈவன் என்னோட பழைய சீரியல் நான் பார்த்திருக்கேன் பண்றது. டேரக்டருக்கெல்லாம் தெரியவே தெரியாது, பட் இந்த பசங்க பண்ணிட்டு இருப்பாங்க. ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும் போதே ஐ ஹவ் சீன் த டோர் லாக் பண்ணிட்டு அந்த பையன் ஏதோ பண்ணிட்டு இருக்கும். நம்ம கேட்டோம்னா அது ஒன்றும் இல்லக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. பட் தேர் வில் பி a girl inside that going through something. ஃபர்ஸ்ட் எனக்கு ரொம்ப கோவம் இருந்துச்சு. ஐ வாண்டட் லைக் எனக்கு என்ன சொல்றது, ஏதாவது பண்ணணும், இவனுக்கு இருக்கு, இந்த பொண்ணுக்கு இருக்கு, இந்த பையனுக்கு இருக்கு, அந்த மாதிரி என்னோட தாட்ல இருந்துச்சு. அப்போ நினைச்சேன், நீ பைசா கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி இந்த பக்கமே நான். சோ அவர் வந்து எனக்கு இந்த பொண்ணு மேல இன்ட்ரஸ்டா இருக்கு அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள். ஆக்சுவலி அவர் ரொம்ப ஸ்வீட் பர்சன். யா டு பீ ஃப்ராங்க், வெளியில எப்படி எனக்கு தெரியாது, பட் நம்ம கிட்ட ஜட்ஜ் பண்றதா நம்ம சொல்ல முடியல. சோ ஹி இஸ் a very sweet person to be. பட் அவருக்கு லைஃப்ல வந்துட்டு ஒரு லாக்கிங் விஷயம்னா ஒரு பார்ட்னர் தான் நான் நினைக்கிறேன். அந்த பார்ட்னர் செட் ஆகாதனால அவரு ஜம்ப் ஆயிட்டு இருக்காரான்னு எனக்கு தெரியல. மேபி அவருக்கு அவரோட பர்சனல் ரீசன்ஸ் இருந்திருக்கலாம் டு பிரேக் அப் வித் அந்த relationship. I can never trust getting into a relationship after this. Okay. I never trust going in a relationship. I'm not at all interested in getting married or having a children and getting a family. The love factor எல்லாமே வந்துட்டு இப்ப போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். Having multiple relationships, I don't trust easily anybody. ரொம்ப கஷ்டம் எனக்கு ஒருத்தங்க கிட்ட friendship maintain பண்ண, because I always have the doubt. அதுவும் sometimes நமக்கு பிரேக் ஆகும்போது அது ஒரு betrayal இருக்கும்போது I be like okay, ஏதோ பண்ணிட்டு இருக்கு, ஏதோ நடக்குது, so I don't want to hurt that person also. The trust factor வந்து நம்ம கெயின் பண்ணாம வந்துட்டு நம்ம மேல ட்ரஸ்ட் இருக்கணும். ஸ்டைல் ஸ்டேட்மெண்ட்ல வந்து நிமிஷிகா அடிச்சுக்கவே முடியாது. ஸோ இந்த கழுத்துல போட்டிருக்க இந்த செயின்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு ஹாலிவுட் பேட்டர்ன்ல எங்க வாங்கினது இதெல்லாம்? இது வெஸ்ட் சைடுல வாங்கிட்டாங்க. அதே மாதிரி இந்த ஷர்ட்டுமே பார்க்கும், ஒரு பக்கம் டக்கின் ஒரு பக்கம் இது எனக்கு யூஸ் ஆயிடுச்சு. எனக்கு ஓவர் சைஸ் ஷர்ட்ஸ் யூஸ் பண்ணிட்டு அதுதான் கம்ஃபர்டபுளா இருக்கு. ஓகே, ஆனா அதுவே ஒரு மாதிரி ஸ்டைலா தான் இருக்குது. ஸோ இப்போ பொதுவாகவே வந்து பாக்குறீங்களா, இப்போ இந்த ஸ்டைல் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு நீங்க உங்களுக்குன்னே கிரியேட் பண்ணதெல்லாம் வந்து எந்த வயசுல இதெல்லாம் நம்ம வந்து ஸ்டைல் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ண ஆரம்பிச்சு? காலேஜ் செகண்ட் இயர்ல. ஓகே, காலேஜ் செகண்ட் இயர்ல அது வரைக்கும் அதுல யூஸ் பண்ணவே டச்சே பண்ண முடியாது. வீட்ல எதுவும் இல்ல, வெறும் இந்த பிந்தி மட்டும் வச்சுட்டு கிளம்ப சொல்லிடுவாங்க. அதுதான் பேட்டர்னே. சோ காலேஜ் செகண்ட் இயர்ல வந்துட்டு தான் நம்ம வெளியில எல்லாம் போகும்போது நம்ம பாக்குற எக்ஸ்ப்ளோர் பண்றோம். அப்போ கேப்சர் பண்ணதுதான். என்ன படிச்சீங்க? ஃபேஷன் டிசைனிங். சூப்பர், அதுதான் தெரியுது அந்த ஒரு இது. அப்படியே உங்களுக்கு இந்த கையில நீங்க நிறைய இந்த டாட்டூவா இருக்கட்டும், இதுக்கு பத்தின ஸ்டோரிஸ் எல்லாம் போறதவே நீங்க நிறைய சொல்லியிருக்கீங்க. ஸோ அது தவிர வந்துட்டு இப்போ 2 வருஷம் கழிச்சு டக்குன்னு பாக்குறோம், வேற ஏதாவது லைஃப்ல வந்துட்டு மாற்றங்கள், வேற விஷயங்கள், இதை பத்தின ஏதாவது ஒரு விஷயம்? ரொம்ப காம் பர்சனா இருக்கு நான் நினைக்கிறேன். அது ஒண்ணுதான் மாறி இருக்கு. ஏன் அப்படி? அது மெச்சூரிட்டி வர மேபி அது அந்த மெச்சூரிட்டி வரும்போது நினைக்கிறேன். பட் இது ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ஒரு காம்னஸ், ஒரு திங்ஸ்க்கு ரியாக்ட் பண்ணாம இருக்கிறது. I have learned this process, maybe life process மாதிரி I have learned this actually. ஓகே, இந்த லைஃப் process நீங்க சொன்னீங்கல்ல, இப்போ ஒரு காம்னஸா மாறிட்டேன் அப்படின்னு சொல்லி. சோ அதுக்கு அவ்ளோ நான் அஷ்யூர் கொடுக்க முடியாது. இல்ல, லைக் முன்னாடி பார்த்ததுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அந்த இன்டர்வியூவிலே தெரியும், அந்த ஹேண்ட் பேக்லயே டக்குன்னு ஓகே இந்த கண்ணாடி போடு, இது போடு, அது போடுன்ற மாதிரி ஒரு மாதிரி டாக்கட்டிவா இருந்து. ஸோ அந்த ஒரு சேஞ்சஸ் வர்றதுக்கு வந்து எனி ஸ்பெசிஃபிக் ரீசன்ஸா இல்ல ஓடிடில பார்த்த படங்களா? இல்ல ஓடிடில பார்த்துட்டு இன்னைக்கு கிரேசி ஆயிருக்கும். அந்த மாதிரி கிடையாது. ஐ திங்க் நமக்கு எல்லாருக்கும் லைஃப்ல ஒரு சிச்சுவேஷன் வரும்ல, நம்ம we'll break like that and we have to come. அந்த மாதிரி மேபி ஒரு சிச்சுவேஷன் இருந்தது எனக்கு ஒரு 1.5-2 years back I guess. So மேபி அந்த ரீசன்னால எனக்கு மேல கொண்டு வரணும், லைக் ஐ ஹேவ் டு கம் கெட் த்ரூ த டார்க்னஸ்ங்கறதால ஐ லேர்ன் தட் ப்ராசஸ். அதுக்கு நீங்க ஓவர் கம் பண்ணது வந்து எப்படி? இந்த ஒரு காம்னஸ் மூலமா ஓவர் கம் பண்ணீங்களா? யூ ஆர் நாட் ஸ்டில் ஓவர் கம் ஆவலையா? இல்ல, ஐ ஹவ் ஓவர் கம் ஆக்சுவலி. பிகாஸ் நான் நினைச்சாங்க அது ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கும்னு நினைச்சாங்க. பிகாஸ் ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஷிப் அந்த எனக்கு வந்து இந்த அபண்டன்ஸ்ங்கிறது வந்துட்டு எனக்கு எடுக்க முடியாத ஒரு விஷயம் லைஃப்ல. பிகாஸ் ஐ டோன்ட் ட்ரஸ்ட் ஈஸிலி எனிபடி. ரொம்ப கஷ்டம் எனக்கு ஒருத்தங்க கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ண. பிகாஸ் ஐ ஆல்வேஸ் ஹேவ் த டவுட், நாளைக்கு இவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணிட்டு அது பிரேக் ஆச்சுன்னா என்ன ஆகும்னு எனக்கு ஒரு தாட் இருந்துட்டே இருக்கும். ஸோ அது நான் அவ்வளோ எடுத்துட்டு போற ஆள் கிடையாது. ரொம்ப ஒரு ப்ராசஸ்க்கு அப்புறம் தான் நான் ஒரு பர்சன் கூட ஐ கெட் கனெக்ட் அண்ட் ஐ கோ த்ரூ ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் ஆல். ஸோ அதுவும் சம்டைம்ஸ் நமக்கு பிரேக் ஆகும்போது அது ஒரு பிட்ரேயல் இருக்கும்போது ஐ பி லைக் ஓகே, ஏதோ பண்ணிட்டு இருக்கு, ஏதோ நடக்குது. ஸோ ஐ டோன்ட் வாண்ட் டு ஹர்ட் தட் பர்சன் ஆல்சோ. ஐ டோன்ட் பிளேம், பிகாஸ் அவங்களுக்கு மேபி ஒரு சிச்சுவேஷன் இருக்கலாம் டு ரியாக்ட் தட் வே. ஸோ ஐ லுக் த்ரூ, எனக்கு என்ன சுற்றி தப்பு போயிட்டு இருக்கு, வாட் ஷுட் ஐ டூ அப்படின்னு நான் பார்ப்பேன். ஸோ அதை எடுத்துட்டு ஐ ஸ்டார்ட் மூவிங் ஆன் வித் மை லைஃப். இப்போ நீங்கள் பேசும்போது தெரியுது ஃப்ரெண்ட்ஷிப் பிட்ரேயல்.
கைண்ட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப் Okay. யா ஒரு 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 ஃபேமிலி கைண்ட் ஆஃப் ரிலேஷன்ஷிப் அந்த மாதிரி ஓகே ஓகே எனக்கு அது வந்து புரியுது. ஏன்னா ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு ஒரு ஃபேமிலியா நம்ம இருந்தவங்க அவங்க நமக்கு பெட்ரேல் பண்ணும்போது யா ஏன் இப்போ நீங்க இங்க தனியா தான் தங்கியிருக்கீங்க? இப்போ ஷூட் வந்துட்டு திரும்பி வீட்டுக்கு போயிடுவாங்க ஓகே. ஆனா இப்போ உங்க ஷெட்யூல் எப்படி ஒரு 15 டேஸ் இங்க இருக்கும்ல? 15 to 20 days maximum அப்பா அப்பனா ஒரு மந்த்ல வந்து ஒரு 10 டேஸ் 10 மட்டும் 12 தான். days நமக்கு ஃப்ரீ இருக்கும் வீட்டுக்கு ஓகே. போயிடுவாங்க சோ அப்போ வீட்டுக்கு போயிருவீங்க. ஓகே. அப்படி இருக்கும்போது இங்க தான் மெஜாரிட்டி ஆஃப் ஸ்பெண்டிங் ஆமா அப்படின்னும்போது இட்ஸ் குவைட் டஃப் Yeah. டாஸ்க் தான். எனக்கு எனக்கு அந்த பிரேக் தான் தேவைப்பட்டது ஆக்சுவலி கண்ணானக்கனுக்கு அப்புறம் ஐ வாண்டட் ம். தட் பிரேக் பேட்லி பிகாஸ் ரொம்ப கன்ஃபியூஷன் என்னோட மைண்ட்ல இருந்துச்சு என்ன பண்ணணும் தெரியல ஐ வாஸ் லைக் லாஸ்ட் கம்ப்ளீட்லி பட் ஐ திங்க் தேர் ஷுட் பி அ லாயாலிட்டி கைண்ட் ஆஃப் திங் யூனோ ஒரு Okay. ஒரு நம்ம ஒரு எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலும் நமக்கு அது தேவை இருக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஆகட்டும் இல்ல ஒரு மேபி ஒரு கேர்ள் அண்ட் பாய் ரிலேஷன்ஷிப்ல இருக்கட்டும் ஒரு ஃபேமிலியா இருக்கட்டும் தேர் ஷுட் பி கைண்ட் ஆஃப் தேர் ஷுட் பி ட்ரஸ்ட் ஃபேக்டர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ட்ரஸ்ட் ஃபேக்டர் வந்து நம்ம கெயின் பண்ணணும் கெயின் பண்ணாம வந்துட்டு நம்ம மேல ட்ரஸ்ட் இருக்கணும் நமக்கு அது இருக்காது இல்லையா அந்த ட்ரஸ்ட் ஃபேக்டர் ஒருத்தர் கெயின் பண்ணாதான் அவர் மேல நமக்கு ட்ரஸ்டே இருக்கும் அது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்லயும் அதே மாதிரி தான் சேம் திங் ஸோ அது பிரேக் ஆகும்போது ஆப்வியஸ்லி நம்ம ட்ரஸ்ட் பண்ற ஒரு பர்சன் வந்துட்டு ஓகே வி திங்க் தட் ஓகே தேர் லைக் அ குட் ஃப்ரெண்ட் ஃபார் அஸ் பட் when things go you'll be like okay everyone is like kind of same only இப்போ இந்த கேரளால கூட இந்த மீ டூ மூமெண்ட் வந்து பயங்கரமா போயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம கோலிவுட்லயுமே நிறைய பேசினாங்க. இந்த சுச்சி லீக்ஸா இருக்கட்டும் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருந்தாங்க. பட் சம்பந்தப்பட்டவங்க யாருமே வந்துட்டு இங்க கோலிவுட்ல பெருசா ரெஜிஸ்டர் பண்ணல. பட் இந்த சீரியல் ஃபீல்டுன்னும் போது உமனுக்கு வந்து இது ஒரு சேஃப்டியான ஒரு என்விரான்மெண்ட்டா இருக்குமா? இல்ல இப்போ வாட் எவர் அது சீரியல் மட்டும் சொல்ல முடியாது. இப்போ ஒரு ஐடி ஃபீல்டா இருந்தாலுமே எங்க இருந்தாலும் நோ மீன்ஸ் நோ அப்படின்னு இருந்துட்டா இட்ஸ் ஃபைனா என்ன வாட் எவர் உங்களோட ஐ கெஸ் இது என்னன்னா இட்ஸ் நாட் அபவுட் இது மீடியால இருக்கனால ரொம்ப ப்ராமினெண்டா தெரியுது இது எல்லா இடத்துலயுமே இருக்கு இப்போ ஒரு மெடிக்கல் காலேஜ் இஷ்யூ ஆயிடுச்சு இல்ல இட்ஸ் மெடிக்கல் திங் யூ கான்ட் டெல் தட் ஓகே மீடியால இருக்கு இட்ஸ் பிகாஸ் த மெடிக்கல் திங் இது ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே நடந்திருக்கு இட் இஸ் லைக் எவ்ரிவேர் நம்ம வந்து சொல்றாங்க when it comes to they're telling about the girl dressing sense it's not the dressing sense even a small kid gets raped yes so it's like இது வந்துட்டு ஒரு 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 அந்த ஒரு வீட்டில் இருக்கிற அந்த பையனையும் நம்ம கரெக்டாக சொல்லி கொடுத்து இது பண்ணியிருக்கணும் அந்த பொண்ணுக்கும் நம்ம கரெக்டாக டீச் பண்ணியிருக்கணும் அதுதான் ஒரு ஃபேக்டராக நான் பார்க்குறேன் பிகாஸ் அந்த நீங்கள் வந்து அந்த பையனை வந்துட்டு மேபி அவன் ஒரு ப்ரெஷரில் போட்டிருப்பாங்க அவனுக்கு அந்த லைஃப் அவங்க பேரண்ட்ஸ் ப்ராப்பராக டீச் பண்ணியிருக்க மாட்டாங்க ஒரு சர்டன் ஒரு அவன் ஏதாவது ஒரு ஆங்ஸைட்டி அது மாதிரி கோத்ரூ பண்ணியிருக்கலாம் ஒரு ப்ரியாட்டிக் கோத்ரூ பண்ணியிருக்கான் அதோட டிப்ரெஷன் அதோட ப்ரெஷர் கொண்டு வந்துட்டு அவனுக்கு எங்கே காட்டணும் தெரியாம யூடா புட் என்ன கேர்ள் என்ன கிடைக்குதோ அந்த மாதிரி ரேப் கேஸ் அந்த மாதிரி வரது இருக்கு ஐ திங்க் அந்த மாதிரி ஒரு ஃபேக்டர் நல்லா நினைக்கிறேன் மீ டூ நிறைய பேருக்கு அந்த மாதிரி போயிட்டு இருக்காங்க இட்ஸ் நாட் அபவுட் ஐடி ஃபீல்டு இருக்கு மெடிக்கல் ஃபீல்டு இருக்கு சீரியல் ஃபீல்ட்ல நீங்க சொல்ற மாதிரி இருக்கு அஃப்கோர்ஸ் எனக்கு அந்த மாதிரி எதுவும் இது இப்போ வரைக்கும் இல்லை பட் பீப்புள் கோ த்ரூ ஜூனியர் ஆர்டிஸ்டே இருக்கட்டும் இப்போ காஸ்டிங் பண்றவங்க வந்துட்டு நீ இந்த மாதிரி என் கூட நம்ம வெளியில போலாம் வில் கோ ஃபார் அ டேட்டிங் ஐ வில் கிவ் யூ தி நெக்ஸ்ட் சீரியல் அந்த மாதிரி ஐ ஹவ் சீன் இட் ஈவன் என்னோட பழைய சீரியல் நான் பார்த்திருக்கேன் பண்றது ஐ வாஸ் லைக் இது டைரக்டருக்கெல்லாம் தெரியவே தெரியாது பட் இந்த பசங்க பண்ணிட்டு இருப்பாங்க அதாவது இட்ஸ் லைக் ஒரு மெயின் அத்தாரிட்டில இருக்கிறவங்க லெவலுக்கே போகாம இந்த கீழ இருக்க இந்த ஏடிஸ் வந்துட்டு they used to do such things I was like ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும் போதே ஐ ஹவ் சீன் தி டோர் லாக் பண்ணிட்டு அந்த பையன் ஏதோ பண்ணிட்டு இருக்கும் நம்ம கேட்டோம்னா அது ஒண்ணும் இல்லக்கா அப்படின்னு சொல்லுவாங்க பட் there will be a girl inside that going through something நம்ம அதை கேட்கும் போது அந்த பொண்ணு வந்து she'll be smiling and coming sometimes அந்த கேர்ளும் வந்துட்டு கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க அந்த மாதிரியும் இருக்கு இல்ல நோ மீன்ஸ் நோ அந்த அதுவும் ஃபேக்டர் தாண்டிட்டே இருக்கு சோ இட்ஸ் லைக் சோ இதான் people's mentality அதுதான் இப்போ இன்ஃபேக்ட் சொல்ல போனா இப்போ இந்த ரேப் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குல்ல அது வந்து நிறைய விஷயங்கள் அதை பத்தின ஒரு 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 இப்போ இந்த செக்ஸ் எஜுகேஷன் லேக்னாலேயே இவ்வளவு விஷயங்கள் இங்க நடக்குது அதை பத்தின அவேர்னஸ் கிடையாது சோ ஐ திங்க் அந்த ஒரு கோர்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் they should teach boys and சப்ஜெக்டாவே girls இருந்தா இட்ஸ் குட் அப்படின்றது so that even boys will get to know okay girls இப்படி தான் ட்ரீட் பண்ணனும் there is a way of treating girls அப்படி நமக்கு தெரியும் அதுதான் இது ஒரு பேசிக்காவே அது வந்து சொல்றது இட்ஸ் குட் நினைக்கிறேன் அந்த இன்சிடென்ட்டா இருக்கட்டும் அது வந்து break me like it is like kind of a friendship thing only okay we're like very close actually you don't mention their name but what's the thing we're very close actually but what do we say we literally we're a family maybe we all together and we had emotions for everybody friend எல்லாத்துக்குமே இருந்த 4 personsக்கு வேற emotions இருந்தது but when things change people change we tell that so அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு அது ஒரு abandoned மாதிரி இருந்துச்சு ஒரு ப்ராப்பர் ரீசன் இல்லாம அது எனக்கு போற மாதிரி இருந்துச்சு so I thought first எனக்கு ரொம்ப கோவம் இருந்துச்சு I wanted like எனக்கு என்ன சொல்றது ஏதாவது பண்ணணும் இவனுக்கு இருக்கு இந்த பொண்ணுக்கு இருக்கு இந்த பையனுக்கு இருக்கு அந்த மாதிரி என்னோட தாட்ல இருந்துச்சு
பட் ஐ வாஸ் லைக் லேட்டர் எனக்கு தோணுச்சு எதுக்கு லைக் நீ பண்றதுக்கு உனக்கு கிடைக்கதா போகுது நாளைக்கு நான் உனக்கு பண்ணிட்டு திரும்பி எனக்கு அது கிடைக்கிறதுக்கு எதுக்கு நான் ஏதோ தப்பு பண்ணிருக்காங்க ஸோ பிகாஸ் ஐ காட் திஸ் ஓகே உனக்கு நீ பண்ணதுக்கு உனக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு ஐ வாஸ் லைக் okay I don't want to disturb them also. I don't want to spoil my peace also. இப்போ பொதுவாவே சில விஷயங்கள் வந்து சில ஆர்டிஸ்ட் வந்து பேமெண்ட்காகவும் ப்ராஜெக்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் வந்து ஃபேம்காகவும் ப்ராஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் வந்துட்டு பேமெண்ட்காக ஐயோ இந்த விஷயம்லாம் நான் பண்ண வைக்கிறீங்களடான்ற மாதிரி ரொம்ப இரிட்டேட்டான மொமெண்ட் இன் யுவர் லைஃப்? அது இந்த ஃபோட்டோ ஷூட்ஸ் தான் நான் சொல்லுவேன். ஓ இஸ் மை வர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். என்னோட ஸ்கின் வந்து ரொம்ப சென்சிட்டிவ் மேக்கப். கண்டினியூஸா ஒரு 10 days மேக்கப் போட்டால ஐ அம் 10 to அலர்ஜி. ஓகே. ஸோ ஒரு ஃபோட்டோ ஷூட் கமிட் பண்ணிட்டேன், கோயம்புத்தூர்ல நடந்துச்சு. ஓகே. சரி வேண்டான்னு அது ஷீ இஸ் நோன் டு மீ, ஸோ ஐ கமிட்டட். பட் அங்க போயிட்டு ஏண்டா போயிட்டோன்னு ஆயிடுச்சு. என்னோட மூஞ்சி எல்லாம் வச்சு அவங்க பண்ணிட்டாங்க, நல்லா பண்ணி அனுப்பி விட்டுட்டாங்க எனக்கு. ஐ வாஸ் லைக் ஃபுல் அலர்ஜி ஆயிட்டு 1 week ஐ வாஸ் இன் தட் அலர்ஜி. ஹேர் எல்லாமே ரொம்ப ஃபால் ஆயிடுச்சு. அப்போ நினைச்சேன் நீ பைசா கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி இந்த பக்கமே நான் போட்டோ ஷூட்ஸ் போக மாட்டேன்னு டிசைட் பண்ணிட்டேன். அண்ட் இப்போ போற சீரியல் பத்தி சில வார்த்தைகள், அதாவது எப்படின்னா இப்போ பண்ணிருக்கிறது வந்து என்ன மாதிரி ஒரு பிளாட்டிங்? ஒரு ஃபேமிலி பேஸ்ட் கேர்ள். ஒரு எப்படி இப்போ சீரியல்னா வந்துட்டு அந்த பொண்ணு இருக்கும், அந்த பொண்ணு சுத்தி எல்லாருமே இருப்பாங்க, இவங்க போய் எல்லாம் கஷ்டப்பட்டு அந்த மாதிரி தான் இருக்கும். சேம் கைண்ட் ஆஃப் தான் இது. பட் என்ன கொஞ்சம் கேரக்டர் வைஸ் கொஞ்சம் டிஃபர் ஆகுது. இது மெயினா என்ன ஒரு விஷயம்னா ஷாக் இருக்கும். ஷாக் ஆகுங்க ஃபுல்லா கண்ணெல்லாம் ஃபுல்லா திறந்து ஷாக். கொஞ்சம் ஷாக்கான பார்த்தது நார்மல், நல்லா ஷாக் ஆகுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் போல்டான ஒரு கேரக்டர். அதுல பப்ளு பிருத்திவிராஜ் தானே அப்பா. என்னங்க அவர் பயங்கரமான ஒரு ஆளா இருக்காரு, ஜாலியா இருக்காரு போல. தலைவர் வந்து இப்ப வேற ஏதோ ஒரு கமிட்டட் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். பட் ஜாலியா இருக்காரு. பட் லைஃப் போயிட்டு இருக்காரு, அது ஒரு ஜாலியா ஒரு அதான் இங்க வந்து நம்ம யாரையும் எதுவுமே நம்ம சொல்லவே முடியாது. இட்ஸ் ஆல் அவர் பர்சனல் திங் அப்படின்னும் போது அவர் சொல்லியிருக்காரா இந்த மாதிரிலாம் வந்து இப்போ இன்ஃபேக்ட் யுவர் இந்த டாட்டர் ரோல் அப்படின்னும் போது ஸோ அவர் வந்து எனக்கு இந்த பொண்ணு மேல இன்ட்ரெஸ்டா இருக்கு அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள். ஆக்சுவலி அவர் ரொம்ப ஸ்வீட் பர்சன். டு பி ஃப்ராங்க் வெளியில எப்படி எனக்கு தெரியாது, பட் நம்ம கிட்ட ஜட்ஜ் பண்றதா நம்ம சொல்ல முடியல. ஹி இஸ் a very sweet person to be frank. பட் அவருக்கு லைஃப்ல வந்துட்டு ஒரு லேக்கிங் விஷயம்னா ஒரு பார்ட்னர் தான் நான் நினைக்கிறேன். மேபி அந்த பார்ட்னர் செட் ஆகாதனால அவரு ஜம்ப் ஆயிட்டு இருக்காரான்னு எனக்கு தெரியல. மேபி அவருக்கு அவரோட பர்சனல் ரீசன்ஸ் இருந்திருக்கலாம் டு பிரேக் அப் வித் அந்த ரிலேஷன்ஷிப். அவருக்கு அவரோட பர்சனல் திங் இருந்திருக்கலாம் மேபி. அது நம்ம இன்டர்ஃபியர் பண்ண முடியாதுல. யூ கான்ட் கோ கீப் ஆஸ்கிங் உங்க ஏன் இப்படி பண்ண கேட்க முடியாது. ஆமா அது பண்ண முடியாது. அவங்களோட zone of lifeல இருக்கிறது வந்து அது நம்ம we always respect our own privacy. So it's like the same way we should respect their privacy also. Okay. இப்போ what do you think about the relationship status like marriage, live-in relationship, friends or whatever? இதெல்லாம் பாக்கும்போது ஓகே இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் வேண்டாம் தனியா இருக்கலாம். being alone is the best. I can never trust getting into a relationship after this. Okay. I never trust going in a relationship. I'm not at all interested in getting married or having a children, getting a family. Now others like 2 years before கேட்டிருந்தா I wanted to get married, have kids. என்னோட லைஃப் என்னன்னா I don't want to rush in this world. எனக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு certain period வரைக்கும் work பண்ணிட்டு I want to go get a land in the village side. ஒரு நல்ல ஒரு ஃபார்ம் கிரியேட் பண்ணிட்டு ஒரு ஹார்ஸ், டக், சிக்கன், கோட் எல்லாம் வச்சுட்டு கௌவல எனக்கு அந்த மாதிரி ஒரு லைஃப் தான் எனக்கு வேணும். ஐ வாண்ட் a really peaceful life apart from the city. I don't want to be in the city first of all. எனக்கு ஒரு வில்லேஜ் சைடு போயிடணும் தான் எனக்கு ஆசை. சூப்பர். ஸோ ஒரு ஃபேமிலி, ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி, அந்த ஒரு பர்டிகுலர் லைஃப் தான் எனக்கு வேணும். ஸோ இப்போ அது போயிடுச்சு. எனக்கு இப்ப தனியா வில்லேஜ் சைடு போயிடும்னு ஆசை இருக்கு. செப்பரேட்டா நான் மட்டும் அங்க இருக்கணும்னு தான் எனக்கு ஆசை இருக்கு. அந்த ரிலேஷன்ஷிப் பெர்ஸ்பெக்டிவ்ல எனக்கு இல்ல. சூப்பர். அண்ட் I don't want to get into a relationship after this. புரியுது. நிறைய வாங்கிருக்கீங்க அந்த ஒரு இது அடி அப்படினா வாங்குனேன். அதே போதும் ஆயிடுச்சு எனக்கு. அந்த ஒண்ணே வேற மாதிரி அப்படின்ற மாதிரி ரொம்ப என்ன சொல்றது, அது அவ்வளவு இம்பார்ட்டன்ட்டும் இல்ல எனக்கு அந்த விஷயமும் இல்ல. பட் அது பார்க்கும்போது அண்ட் இப்போ ஐ எம் கெட்டிங் டு see no ஒர்க் பண்ற இடத்துல நான் நிறைய பாக்குறேன் அவங்க எவ்வளவு லாயலா இருக்காங்கன்னு சொல்லி. So அதுலயே எனக்கு தெரிஞ்சிச்சு என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க. You don't have to expect somebody to come and pat on your shoulder. It's okay, you will be all right. There are times I have did like this and it's okay. It's going to pass. நம்மளே ஹக் பண்ணிக்க வேண்டியதா. Yeah, there were times like everything goes. Life happens. It has to happen the way it is. சூப்பர்ங்க. இப்போ இந்த சைபர் புல்லிங் இப்போ நான் கோ த்ரூ பண்ணேன். இந்த ஒரு நான் அது ஆக்சுவலி என்னோட பேஜ்லயே போட்டிருந்தாங்க. ஒரு 2 weeks before, like August 27th I guess so, I got a call. சும்மா தான் I was a midday, like nothing I was doing. I was happily watching a web series, Korean web series. எனக்கு ஒரு கால் வந்துச்சு. எடுத்து
யூஸ்வலா நான் அன்னோன் காலர்ஸ் எடுக்க மாட்டேன். Okay. எடுத்தேன். இந்த மாதிரி FedExல இருந்து கால் பண்றோம்னு சொன்னாங்க. Okay. யூஸ்வலி ஐ யூஸ் டு ஆர்டர் லாட் ஆஃப் திங்ஸ். ஆன்லைன் நிறைய ஷாப்பிங் பண்ற பர்சன் நான். ஏதோ கொரியர் வந்திருக்கு, நான் அதை எடுக்காதனால கேன்சல் ஆயிடுச்சோன்னு சொல்லி எடுத்தேன் நான். அப்போ இல்ல நீங்க ஏதோ கொரியர் அனுப்பியிருக்கீங்க, அது கேன்சல் ஆயிடுச்சு. நான் என்ன கொரியர் அனுப்புனா இது அனுப்பலையே, அது என்னன்னு பார்க்கலாம்னு கியூரியாசிட்டியில நான் அதை கிளிக் பண்ணி நான் அந்த கஸ்டமர் கேர் கிட்ட வந்து பேசிட்டு இந்த பர்சன் வந்துட்டு like he was like you have sent a parcel from Mumbai to Thailand, அது வந்து கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா. When did I send a parcel from Mumbai to Thailand? I don't know, it's not my courier. But ma'am, உங்க பேர்ல தான் போயிருக்கு and it's also been captured by the custom department of Mumbai ன்னு சொன்னாங்க. Send that photo. அப்ப வந்து நான் அனுப்பியிருக்கேன் அந்த பேக்கேஜோட பார்சலோட போட்டோவும் அந்த அட்ரஸ் டீடைல்ஸ் எல்லாம் அனுப்பியிருக்கான். என்னோட பேரு என்னோட நம்பர் எல்லாம் கரெக்டா இருக்கு அதுல. இந்த IVRS வாய்ஸ் யூஸ் பண்ணி அவங்க வந்துட்டு ப்ராப்பரா கனெக்ட் பண்ணிருக்காங்க என்னோட நம்பரை. இல்ல மேம் நாங்களே கனெக்ட் பண்றோம், இமிடியேட்டா யூ மேக் a complaint சொல்லி they connected my call to the cybercrime. I thought it's a real thing because the please hold on the line, you're getting connected to the cybercrime of the Mumbai police department. அந்த அளவுக்கு அப்ப நான் ரியலா திங்க் பண்ணிட்டாங்க. எனக்கு வீட்ல யாரும் இல்ல, நான் சும்மா அப்பதான் தூங்கி எந்திரிச்சு உட்கார்ந்துட்டு இருக்கேன் டிவி பார்த்துட்டு. அப்ப கம்ப்ளைண்ட் it was like normal. இப்ப நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எப்படி இருக்கும்? சொல்லுங்கம்மா என்ன ட்ரக்னு சொல்லும்போது they giving a reaction, right? அந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுத்தது அந்த ஆள் எனக்கு. I was like I thought it's a real thing. Real actors. நான் நம்பிட்டேன். அட பாவி நிஜமாவே என்னோட நேம் வேற யூஸ் பண்ணிட்டாங்க போலன்னு சொல்லி. And these people told that வாக்கி டாக்கில பேசி எங்கெங்கயோ பேசி நான் ஒரு பிரைம் சஸ்பெக்ட் ஆஃப் இந்தியா, எம்எல் ஹியூமன் டிராஃபிக்கிங், ட்ரக் ஸ்மக்லிங் இதுதோ இருக்குன்னு சொல்லி என்னோட பேர்ல போட்டு they made me wait actually. Like 16 hours they made me to be on call. கால் கட்டே பண்ண விடல, கால் பண்ணிட்டே இருக்காங்க. ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணா திரும்பி இவங்க கால் தான் வருது. எவ்வளவு நம்பர் பிளாக் பண்ணாலும் the call is coming again. எல்லாத்துலயுமே when you check in the Truecaller it is like cybercrime of Mumbai. Truecallerலயே அத காட்டுது. எல்லாமே அது ப்ராப்பரா காட்டுது. I thought okay I really ஸ்கேம்ல மாட்டிட்டேன் நான் நினைச்சேன். I said that okay I'll be on call. இவங்க விடவே மாட்றாங்க. நான் சும்மா பிந்தில போட்டுட்டு நான் கால் வச்சிட்டேன். நெக்ஸ்ட் டே என்னாச்சு, மார்னிங் ஒரு 10 o'clock வந்துட்டு ஒரு காப் வந்தாரு. ஒரு காப் வந்துட்டு இங்கே வந்தாங்க உங்க வீட்டுக்கு. அதுதான் இவங்க ஆள் சொல்லிட்டாங்க சர்வேலன்ஸ் கேமரால உங்க வீட்டுக்கு சுத்தி இருக்காங்க. என்னோட ஸ்ட்ரீட் குள்ள வரவே முடியாது. ஃபர்ஸ்ட் அங்க எல்லா இடத்துலயும் கேமரா இருக்கு. நியூ பர்சன் வந்தா எல்லாரும் கேட்பாங்க. நான் வெளியில போய் பார்த்தா யாருமே இல்ல. இப்போ இவங்க சொல்றது இது bluffing. I know that something is happening. So I just wanted to get out of this. அப்புறம் நெக்ஸ்ட் டே கால் வருது. வீடியோல வந்துட்டு ஒரு காப் வந்துட்டு ஒரு இன்டர்வியூ கொடுக்குற ஒரு காப் இருக்கு. அவர் வந்து ஏதோ பேசிட்டு இருக்காரு. எனக்கு பேசுற ஒரு பர்சனோட வாய்ஸ் ஓவர் இஸ் டிஃப்ரெண்ட். ஹி இஸ் ஸ்பீக்கிங் சம் அதர் டயலாக், தட் பர்சன் ஸ்பீக்கிங் சம் அதர் டயலாக். இவங்க என்ன பண்ணிருக்காங்க, அதை பிலீவ் பண்ண வைக்கிறதுக்காக அதை கனெக்ட் பண்ணிருக்காங்க. So there I got to know it's a scam. I disconnected the call, block பண்ணி phone switch off பண்ணிட்டேன். 2 days நான் ஆனே பண்ணல, விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஆன் பண்ணதுக்கு அப்புறம் கால் எதுவும் வரல. அதாவது இவ்ளோ அந்த நேரத்துல அது சொல்லும்போது வந்து எனக்கு I think I'm bluffing it, but when I went through that I was really frustrated ஆயிடுச்சு எனக்கு. என்ன because ஒரு பர்சன் வந்துட்டு வீடியோ கால் இருக்க கட் பண்ண மாட்டாங்க, வந்துட்டே இருக்காங்கன்னா I was so frustrated on that. என்ன பண்ணனும் தெரியாம ஒரு கோவம் வந்ததுக்கு அப்புறம் நான் கட் பண்ணி நீ போ பண்றது பண்ணிக்கோன்னு சொல்லி கட் பண்ணி விட்டுட்டேன். லவ்வ தாண்டி ஒரு லஸ்ட் ஃபீலிங் வந்து நீங்க இங்க நிறைய பாக்குறீங்க. இட்ஸ் லைக் இப்போ ஒருத்தவங்களே நீங்க ஒரு பாய் ஃப்ரெண்டா நீங்க ஒருத்தவங்க ஒரு கமிட்டடா இருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்க இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் காலேஜ் டைம் ஸ்கூல் டைம்லலாம் வந்து ஒரு பியூர் லவ் ஒன்று வரும்ல, அந்த மாதிரி இங்க நீங்க ஃபீல் பண்ண முடியல அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. obviously I think நிறைய பேருக்கு அது இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்போ இந்த எஸ்பெஷலி இந்த டைம் பீரியட்ல I think the love factor ஒன்னும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். It's very rare, like you know, either it can be a boy or a girl going crazy for the person who they love. Let it be a family or friend, anybody. ஃபேமிலிக்கே இப்போ யாரும் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். லெட் இட் பி கேர்ளா இருக்கட்டும் பாயா இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் எல்லாம் நம்ம அப்டேட் பண்ணுவோம், எங்க இருக்கோம் இது பண்றோம் அது. இப்போ அந்த ஒரு என்ன சொல்றது, அந்த ஒரு சைல்டிஷ்னஸ் ஆன அந்த மிஷிப்னஸ் எங்கேயுமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அது எல்லாமே லாஸ்ட் ஆயிடுச்சா இல்ல எல்லாரும் இப்போ போயிட்டு இருக்க அந்த ஒரு லைஃப்னால எல்லாருக்கும் கன்ஃபியூஷன்ல இருக்காங்களா என்னன்னு தெரியல. மேபி கைண்ட் ஆஃப் தட். இந்த லவ் ஃபேக்டர் எல்லாமே வந்துட்டு இப்போ போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஹேவிங் மல்டிபிள் ரிலேஷன்ஷிப்ஸ் அண்ட் கோயிங் அண்ட் you know it's all like they think that it's a Gen Z thing, but I don't think so it's a normal thing. I think இனி ஒரு 10 ஜெனரேஷன் தாண்டிடுச்சுனா அவங்க திரும்பி எல்லாம் ஓல்டுக்கு தான் போவாங்க நான் நினைக்கிறேன். because இப்பவே இந்த ரெட்ரோ டைப் like 70s 80s எங்க இருக்கு அந்த மாதிரி லவ் எங்க இருக்குன்னா இப்பவே நம்ம திங்க் பண்றோம். என்னது எல்லாரும் ஒரு லைஃப் கோ த்ரூ ஒரு ஸ்ட்ரகிள் இருக்காங்க, எல்லாருமே ஒரு மென்டல் பிரஷர்ல இருக்காங்க.
ஃபர்ஸ்ட்லாம் அப்படி இல்ல. நம்ம வீட்டுக்கு போனா நம்ம இருந்ததா. இப்ப அப்படி இல்ல. ரூம் டோர் லாக் பண்ணிட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்காங்கல்ல. சோ இப்போ I ஃபார் think எக்ஸாம்பிள் என்னன்னா இந்த மென்டல் பிரஷர், இந்த டிப்ரெஷன் இந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் அப்போ கிடையாது. அப்ப கிடையாது. எல்லாம் இப்ப கொண்டு Anxiety. வந்தது. ஒரு சர்டன் இயர்ஸ்க்கு பேக்ல எல்லாருமே ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி இருப்போம். நெறைய பேர் ம். இருப்பாங்க வீட்ல. அந்த எமோஷன்ஸ் உங்களுக்கு வந்து இது பண்ண முடியாது. ஆட்டோமேட்டிக்கா யாராவது என்ன உட்கார்ந்துட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க, ம். நமக்கு மைண்ட் சேஞ்ச் ஆயிடும். இப்ப அப்படி இல்ல. ம். எவ்ரிபடி இன்டு a nuclear family. எய்தோ இல்லனா அவங்க செப்பரேட்டா இருக்காங்க. ம். They don't know when they get break, they go sit in the room, walls இருக்கும், என்ன பண்ணணும் தெரியாது, பாட்டு கேட்பாங்க, they go into the depression. I think that is also a reason. ம். Not mingling with the family. ம். இப்ப ஃபேமிலியே ட்ரஸ்ட் பண்ண முடியல. அது ஒரு ஃபேக்டர் ஆயிட்டு இருக்கு. Okay. எவ்ரிதிங் இஸ் பிரேக்கிங் த்ரூ. இட்ஸ் இந்த ட்ரஸ்ட் இஷ்யூ வந்து எதுல பிரேக் ஆகுது? இட்ஸ் டியூ டு அதாவது நான் ஒரு மணினால பிரேக் ஆகுதா? இல்ல ஒரு படத்துல வரும்ல நீங்க நல்லா இருக்கணும் ஆனா எங்களை விட நல்லா இருந்துடக்கூடாது கைண்ட் அப்படின்ற ஆஃப் ஒரு யா விஷயத்துக்காக கைண்ட் பிரேக் ஆஃப் ஆகுதா? அந்த மாதிரி ஆ. நம்ம சொல்லலாம். ம். நல்லா இருக்கணும் பட் என்னை விட நல்லா இருந்துடக்கூடாதுன்னா. ம். ஃப்ரெண்ட்ஷிப்ல அதே மாதிரி தானே பார்த்திருக்கேன். ம். they'll be like அவங்களுக்கு ஃபேவரா இருக்க வரைக்கும் they'll be like laughing. ம். ஸோ ஒரு பெட்டர் பர்சன் யாரை மீட் பண்ணும்போது லைக் ம். they'll be like ஓகே நம்ம பேசலாம் அது மாதிரி. ஐ வாஸ் ம். லைக் வாட் இஸ் திஸ்? இதெல்லாம் நார்மல் தானே. நீ ஏன் எங்கேயோ இருக்க? உனக்கு நானே பெட்டரா இருக்காங்க. பட் ஐ ம். எம் நாட் டூயிங் தட் நோ. ஸோ கைண்ட் ஆஃப் ஓகே. யா. சரி அதான் இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஆர்டிஸ்ட் லைஃப்னும் போது அவங்களுக்குலாம் என்ன தெரியும்? அவங்க ஜாலியா இருக்காங்கப்பா, டெய்லி ஷூட்டிங் போறாங்க, போட்டோ ஷூட் போறாங்க, ரீல்ஸ் போடுறாங்க, அவார்ட்ஸ் வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா பீயிங் அன் ஆர்டிஸ்ட் அப்படின்னும் போது சொல்லப்படாத அன்டோல்டு ஸ்டோரிஸ் ஃப்ரம் யூ அப்படின்னா என்னது? அண்ட் எனக்கு அவ்வளோ ஒரு டிராஸ்டிக்கான விஷயத்து நடக்கல. பட் ம். யா பீயிங் அன் ஆர்டிஸ்ட் இஸ் நாட் அ சிம்பிள் திங் பிகாஸ் ம். வி ஹேவ் டு வேக் அப் மார்னிங் இன் த 6 அண்ட் வி ஓகே. ஹேவ் டு ஒர்க் த்ரூ ஆல் த டே லைக் 10-11 o'clock தான் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. ம். ஸோ அகெயின் இட்ஸ் ப்ராசஸ். இட் கண்டினியூஸ் ஃபார் த நெக்ஸ்ட் 15 to 20 days அந்த மாதிரி ம். போகும். ஷூட் பொறுத்த வரைக்கும் என்னோட லைஃப்ல டச்சுட் அந்த மாதிரி ஒரு ம். டிராஸ்டிக் ஃபீல் நான் பார்த்தது ம். இல்ல. ம். ஸோ அண்ட் ஆல்சோ கம்மிங் டு த ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்ட் நம்ம ஒர்க் பண்ணும்போது யூ ஷுட் பி ஆல்வேஸ் ஹேவிங் அ ஷீல்ட் ஓவர் யூ. ம். தட் இஸ் த ம். பெஸ்ட் திங் யூ கேன் டூ. ம். பிகாஸ் இது வந்து நம்ம ஸ்கூலோ காலேஜோ கிடையாது. யூ கேன் ம். கோ ஜோவியலா இருக்கிறது அந்த மாதிரி இருந்தோம்னா இது அங்கே ஒர்க் ஆகாது. ம். பிகாஸ் எவ்ரிபடி ஹேஸ் அன் டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் ஆன் யூ அண்ட் தே ம். வாண்ட் தேர் ஒப்பீனியன் டு பெனிட்ரேட் ஆன் யூ. லைக் ஸோ அங்கே போயிட்டு நம்ம ஜாலியாக இருக்கலாம் பேசலாம்னா இட் வில் நாட் ஒர்க். ஓகே. பிகாஸ் தேல் பி வெரி நைஸ் வித் யூ பட் ம். பிஹைண்ட் தேல் பி கோயிங் அண்ட் டாக்கிங் ம். எதர் இந்த ப்ரொடக்ஷன் ஆகட்டும் இல்லை டு அதர் பீப்புள் ஆகட்டும் தேல் பி டாக்கிங். ஸோ இட்ஸ் ஓகே. பெட்டர் டு ஆல்வேஸ் மெயின்டைன் அ சர்டன் டிஸ்டன்ஸ் வித் பீப்புள். ஓகே. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கோ ஆர்டிஸ்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு ஆர்டிஸ்டா இருக்காங்கன்னா அவங்க கூட மிங்கிள் ஆவறது ஒரு நியூபிக்கு கஷ்டமா இருக்கு. Yeah, ம். they'll be very sweet to you. It ம். doesn't mean that they are really sweet to you. Maybe ம். the time period இருப்பாங்க அவ்வளவுதான். ம். So you ம். also go with that. ட்ரூ கலர்ஸ் ஆ, அதுக்கப்புறம் தெரிய ஆமா. ஆரம்பிச்சுன்றீங்க. You also go with that. நீங்களும் அதே மாதிரி நல்ல ஹாய் பாய் அதோட இருந்துட்டா everything is good. Thank you so much for your lovely time. Such a Thank nice you. conversation with you. Thank you so much. Thank you. ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். சவுத் இந்தியாஸ் #1 டிராவல் பிராண்ட். வேலை வாய்ப்புடன் ஆசிரியர்களின் நேரடி கவனத்தில் ஃபேஷன் டிசைனிங் படிக்க ஆண்ட்வே ஸ்கூல் ஆஃப் டிசைன். Taste the symphony of Milky Mist Capella Chocolatum.